Hello guys, welcome back to the channel Roads and Revs. உங்கள் எல்லாரும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம the brand new Honda CB300F பார்க்க போகிறோம். இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபாய் எக்ஷோரூம் நியூ டெல்லி. இது வந்து பேஸ் டீலக்ஸ் வேரியண்ட்டுக்கு, டீலக்ஸ் ப்ரோ வேரியண்ட்டும் இருக்குது. 3,000 ரூபா வந்து ப்ரைஸ் அதிகம். இந்த வண்டி பேசிக்கலி பார்த்தீங்கன்னா CB500F குளோபல் மார்க்கெட்ஸில் சேல்ஸில் இருக்கிற அந்த வண்டியோட டிசைன் லாங்குவேஜை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து ஈவன் ஃப்ரண்ட் அக்ராஸ் வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்இடி யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெட் லேம்ப் வந்து எல்இடி கொடுத்துருக்காங்க. டெயில் லேம்ப்பு பார்த்தீங்கன்னா எல்இடி, ஈவன் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வண்டியோட ஃபியூல் டேங்க் வந்து 14.1 லிட்டர்ஸ். ஸோ மோர் ஆஃப் டோரிங்கையும் வந்து டார்கெட் பண்ணுற ஒரு ஸ்போர்ட்டியான மோட்டர் சைக்கிள் இது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபியூல் டேங்கோட ஷேப் அப்படி இது சுற்றி இருக்கிற ஷ்ரவுட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஈவன் சைட் பேனல்ஸும் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பான டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கிராஃப் ஹேண்டில்ஸ் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கிரே ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்ப்ளிட் டைப் கிராஃப் ஹேண்டில்ஸ். இதுவே வந்து நீங்கள் சீட்ஸ் பார்க்கும்போது சீட்ஸும் வந்து ஸ்ப்ளிட் சீட் செட்டப் கொடுத்துருக்காங்க. சைட் மோட்டர் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க சிங்கிள் போர்ட்டோட. அதுவும் பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. சைட் மோட்டர் எக்ஸாஸ்ட் மட்டும் இல்லை, ஈவன் ஹோல் என்ஜின் ஏரியாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபினிஷ் இருக்குது. பட் ஸ்டில் என்ஜின் ஏரியாவில் இந்த பர்டிகுலர் ஹோண்டா பிராண்டிங் கொடுத்துருக்கிற செக்ஷன், அப்புறம் ஃபின்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைண்ட் ஆஃப் ஒரு காப்பரிஷ் ஃபீல் கொடுக்கும். ஸோ இது வந்து பார்க்க நல்லாயிருக்கு. அப்புறம் டெயில் செக்ஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டான டெயில் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஈவன் டயர்ஸ் ரியர் பார்த்தீங்கன்னா 150 mm வைடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை வந்து நாளைக்கு ரைட் பண்ண போகிறேன். உங்களுக்கு கம்ப்ளீட்டான ரைட் ரிவ்யூ வருது கூடிய சீக்கிரம். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் மற்ற முக்கியமான விஷயங்கள் எதுன்னு பார்க்கும்போது ஹேண்டில் பார் வந்து ஒரு ஃப்ளாட் ஹேண்டில் பார் செட்டப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்விஷ் கியர்ஸ் வந்து கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கும் உங்களுக்கு. பிகாஸ் ஸ்விஷ் கியர்ஸ் வந்து CB300 மற்ற ஹோண்டா மோட்டர் சைக்கிள்ஸ்க்கும் இதுக்கும் ரிசம்பிளன்சஸ் வந்து உங்களால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் கேர் பொசிஷன் இண்டிகேட்டர் இருக்குது. அப்புறம் RPM லெவல்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களால் தெளிவாக பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இந்த டர்ன் இண்டிகேட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஷார்ப்பான டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் போக ஃபுட் பெக்ஸ் வந்து நர்ல் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. லைக் மெட்டாலிக் ஃபினிஷ், நர்ல் ஃபினிஷ். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரைடரோட ஃபுட் பெக்ஸ் எப்படி இருக்குன்னா வந்து ரப்பரைஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நீங்கள் மேலே ஏறி உட்காருங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏறி உட்கார்ந்தால் எப்படி இருக்குன்னா வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டான பொசிஷனிங் இல்லை. இது எப்படி இருக்குன்னா மோர் ஒரு ஸ்போர்ட்டி நேக்கட் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி வந்து இந்த வண்டியோட ஸ்டாண்ட்ஸ் இருக்குது. ஸோ விச் இஸ் குட். அது எப்படி பான் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது டுவல் ஸ்டாண்ட் லேபி சிஸ்டம் வந்து இந்த வண்டியில் ஸ்டாண்டர்ட். ஃப்ரண்ட்டில் வந்து 276 mm ஃப்ரண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்சைட் டவுன் ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். ரியரில் வந்து மோனோஷாக் கொடுத்துருக்காங்க. மோனோஷாக் ரேஸ் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டெப் அட்ஜஸ்டபிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஸோ தட் இஸ் ஆல்சோ குட் திங் இன் டர்ம்ஸ் ஆஃப் பேக்கேஜிங் பார்க்கும்போது. பர்ஃபார்மன்ஸ்க்கு வருவோம். ஸோ இந்த வண்டி ஒரு புது 293cc என்ஜின். ஏன்னா வந்து CB300R அந்த நியோ ரெட்ரோ மோட்டர் சைக்கிளுக்கும் இந்த வண்டிக்கு வித்தியாசம் இருக்குது இன் டர்ம்ஸ் ஆஃப் என்ஜின். ஏன்னா இது ஒரு 293cc என்ஜின், அது 286cc என்ஜின். இது வந்து ஆயில் கூல்ட், அது லிக்விட் கூல்ட். இது சிங்கிள் ஓவர்ஹெட் கேம் செட்டப் கூட இருக்கிறது. ஸோ டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஏன்னா டிஃப்ரெண்ட்டான ஆடியன்ஸை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. மெயினாக வந்து யங் ஆடியன்ஸை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த வண்டியை விட இந்த வண்டி லெஸ் எக்ஸ்பென்சிவ். ஸோ பர்ஃபார்மன்ஸ் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 24 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. டார்க்கு பார்த்தீங்கன்னா 25.6 Nm ஆஃப் பீக் டார்க்கு. ஒரு 6-speed டிரான்ஸ்மிஷனில் மேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஸ்லிப்பர் அண்ட் அசிஸ்ட் கிளட்ச் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் ஹோண்டாவோட ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இருக்குது. இந்த டீலக்ஸ் வேரியண்ட்க்கும் டீலக்ஸ் ப்ரோ வேரியண்ட்க்கும் மெயினாக டிஃப்ரென்சஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ். மற்றபடி எந்த சேஞ்சஸுமே இல்லை. இன் டர்ம்ஸ் ஆஃப் ஃபீச்சர்ஸ் அஸ் ஹோல் பேக்கேஜ் நீங்கள் பார்க்கும்போது தேவையான விஷயம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு 6-speed டிரான்ஸ்மிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலான ரிவ்யூ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். ஃபர்ஸ்ட் தமிழ் நம்ம சேனலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர். See you all again.